காலை நிலவரப்படி சுமத்ரா அருகே நிலவி வந்த காற்றழுத்த தாழ்வு நிலை தற்போது காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெற்று இருக்கிறது. இது அடுத்த 24 மணி நேரத்தில் தீவிர காற்றழுத்த தாழ்வு பகுதியாக வலுப்பெறக்கூடும். இது மேலும் வலுவடைந்து காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வரும் 7ஆம் தேதி வலுவடைந்து புயலாக மாறி இது வங்கக்கடலில் இந்த வருடத்துடைய வடகிழக்கு பருவமழையின் முதல் புயலாக உருவெடுத்து வரும் 7 மற்றும் 8 தேதிகளில் புதுவை மற்றும் சென்னையை நோக்கி நகரக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகின்றதில் எந்த ஒரு மாற்றமும் இல்லை. அதிகாரப்பூர்வமாக இந்திய வானிலை மையம் சார்பில் நம்மளுக்கு அந்த எச்சரிக்கை என்பது கொடுக்கப்பட்டிருக்கிறது. இந்திய வானிலை ஆய்வுத்துறையிலிருந்து தற்போதைய நிலவரப்படி காற்றழுத்த தாழ்வு நிலை சுமத்ரா தீவு மற்றும் தெற்கு அந்தமான் நிக்கோபார் தீவுகளை மையம் கொண்டுள்ளது. இது மேலும் வலுப்பெற்று காற்றழுத்த தாழ்வு மண்டலமாக வலுப்பெற்று புயலாக மாறக்கூடும் என சென்னை வானிலை ஆய்வுத்துறையிலிருந்தும் இந்திய வானிலை துறையிலிருந்தும் ஏற்கனவே தகவல் வந்து விட்டது. சரியாக இப்போது அதாவது நம்ம உங்கள்கிட்ட பேசிக்கிட்டு இருக்கும்போது இந்த நேரத்தில் அந்த எச்சரிக்கைகள் என்பது நம்ம ஆய்வு மையத்திலிருந்து பெறப்பட்டிருக்கிறது. மேலும் இந்த புயலின் காரணமாக பலத்த சூறை காற்றுடன் கூடிய கன முதல் மிக கனமழை எச்சரிக்கை பொறுத்தவரையில் நாகப்பட்டினம், தஞ்சை, திருவாரூர், மயிலாடுதுறை, கடலூர், விழுப்புரம் மற்றும் புதுவை உள்ளிட்ட பகுதிகளில் கன முதல் மிக கனமழை வரையிலும், சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு உள்ளிட்ட மாவட்டங்களில் கனமழையும் சில இடங்களில் மிக கனமழைக்கான வாய்ப்புகள் உள்ளது. ஏற்கனவே வந்து இன்றைக்கி புயலாக மாறும் என எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருக்கக்கூடிய நிலையில் கடலோர மாவட்டங்களில் முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்கான பணிகள் என்பது ஏற்கனவே தொடங்கப்பட்டிருக்கணும். சென்னை முதல் புதுவை இடைப்பட்ட பகுதிகளில் தரைக்காற்றுடன் கூடிய அதீத கனமழை வரையிலும் வரக்கூடிய 8 மற்றும் 9, 10 தேதிகளில் இருக்கக்கூடும் என எதிர்பார்க்கப்படுகிறது. சில இடங்களில் 20 to 25 சென்டிமீட்டர் வரையிலும் மழைப்பொழிவு எதிர்பார்க்கப்படுகிறது. இந்த இடங்களில் வந்து பார்த்திங்கன்னா பேரிடர் மீட்புத்துறையினரும் வருவாய்த்துறையினரும் தயாராக இருக்க வேண்டுமென அறிவுறுத்தப்படுகிறார்கள். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா இதில் கடந்த மழை வந்தப்பயே வந்து பார்த்திங்கன்னா ஒரு எச்சரிக்கை கொடுக்கப்பட்டிருந்தது. அதில் வந்து தேனிக்கு ஒரு பேரிடர் மீட்புத்துறையும் இன்னும் இதர ஒரு மாவட்டங்களுக்கு ஒரு பேரிடர் மீட்புத்துறையும் அனுப்பப்பட்டிருந்தது. ஆனால் வந்து அந்த தேனியை காட்டிலும் பெய்த மழைப்பொழிவு சீர்காழியில் தான் அதிகமாக மழைப்பதிவாகியது. நம்ம வந்து குறிப்பிட்டு சொன்ன இடங்கள் என்னென்னா கடலோர மாவட்டங்களுக்கு இந்த எச்சரிக்கைகளை கொடுத்துருந்தோம். அந்த எச்சரிக்கை கொடுத்த இடங்களை சரியாக துல்லியமாக 55 சென்டிமீட்டர் வந்தது. ஆனால் அங்கு பேரிடர் மீட்பு துறையினர் இல்லை, தேனிக்கு போயிட்டாங்க. இப்போ இந்த மழை பொழிவு வரும்போதாவது முன்னெச்சரிக்கையாக கடலூர் முதல் சென்னை இடையே தமிழக அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா வருவாய்த்துறை வந்து பார்த்திங்கன்னா பேரிடர் மீட்பு துறையை தயாராக கடலூர்லேருந்து நீங்கள் வந்து சென்னை வரைக்கும் ஏற்பாடு பண்ணணும். அதிகப்படியான சென்டிமீட்டர்ஸ் வந்து இங்கே வரும். நீங்கள் வந்து மழைப்பொழிவு தான் அதிகமாக இருக்கும். இந்த நிகழ்வை பொறுத்தவரையில் கடலோர தமிழக மாவட்டங்களில் குறிப்பாக 8, 9, 10 தேதிகளில் ஸ்டாண்டர்டான ஒரு ரெயின்ஃபால், ஹெவி ரெயின்ஃபால் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணுறோம். இதில் ஈஸ்டர்லீட்ஸ் காரணமாக தான் அதிகப்படியான ஹெவி ரெயின்ஃபால் வந்து வரும். ஈஸ்டர்லீட்ஸ் விண்ட்ஸ் கன்வென்ஷன்ஸ் காரணமாக ஹெவி ரெயின்ஃபால் வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணக்கூடிய டேஸ் வந்து 8, 9, 10. இந்த டேஸில் வந்து பார்த்திங்கன்னா ஹெவி ரெயின்ஃபால் வந்து சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்களில் ஒரு இடங்களில் 30 to 32 சென்டிமீட்டர் வரையிலும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். ஆகையினால் இந்த கடலோர தமிழக மாவட்டங்களில் சில இடங்களில் மட்டும் நீங்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வந்து அதிகப்படுத்தினா மக்கள் கொஞ்சம் பாதுகாப்பாக இருப்பாங்க. மேலும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி தான் மயிலாடுதுறையில் ஒரு சரௌண்டிங் இருக்கிறது, கடலூரில் ஒரு சரௌண்டிங் இருக்கிறது, திருவள்ளூரில் ஒரு பகுதி இருக்கிறது. இப்படின்னா என்ன அர்த்தம்னா அங்கே ஒரு ஸ்பெல்ஸ் ஃபார்ம் ஆகக்கூடிய இடங்கள். அங்கே வந்து க்ளவுடு வந்து ஆட்டோமேட்டிக்காக உருவாகி புயல் சின்னங்கள் காலங்களிலும் புயல்கள் காலங்களிலும் இந்த ஸ்பெல்ஸ் வந்து பார்த்திங்கன்னா உள்ளே நகர்வதற்கான வாய்ப்பு இருக்கும். ஸ்பெல்ஸ்னால் என்னன்னா இப்போ சென்னைக்கிட்ட ஒரு புயல் வருது அப்படின்னா அந்த ஸ்பெல்ஸ் எல்லாமே ஆந்திரா போயிடும். ஸ்பெல்ஸ்னால் என்ன? க்ளவுட்ஸு. அந்த க்ளவுடு வந்து இப்போ புதுவை கிட்ட வருது அப்படின்னா கீழே கடலூரில் ஒரு ஸ்பெல்ஸ் ஃபார்ம் ஆகும். மேலே வந்து பார்த்திங்கன்னா செங்கல்பட்டில் ஒரு ஸ்பெல்ஸ் வந்து ஃபார்ம் ஆகும். சென்னையில் ஒரு ஸ்பெல்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். இப்படி நம்ம வந்து குறிப்பிட்ட மாவட்டங்களை மையமாக வைத்தே நம்ம அந்த ஸ்பெல்ஸ் வந்து எதிர்பார்க்கலாம். அதனால வந்து எங்கே அதிகப்படியான ஃப்ளட் வரப்போதோ அங்கே தான் நம்ம வந்து முன்னெச்சரிக்கை நடவடிக்கைகளை எடுக்கணும். அதனால் நீங்கள் வந்து பொதுமக்களை பொறுத்தவரையில் என்ன அறிவுறுத்தப்படுகிறதா என்றால் 8 மற்றும் 9, 10 தேதிகளில் இந்த கடலோர மாவட்டங்களில் இருக்கக்கூடிய மீனவர்கள் முதல்ல மீன்பிடிக்க செல்லக்கூடாது. இரண்டாவதாக நம்ம சொல்லணும் அப்படின்னா விசைப்படகு மீனவர்கள் அந்த படகுகளை பாதுகாப்பாக கடற்கரையில் நிறுத்தி வைக்கணும்.
நீங்கள் வந்து தவறுதெல்லாம் நிறுத்தி வைக்கும்போது சேதங்கள் ஏற்படலாம். இது பாம்பனுக்கும் பொருந்தும், தனுஷ்கோடிக்கும் பொருந்தும். அதை உங்களுக்கு வந்து பாம்பன்லேயும் பலத்த சூறைக்காற்று கிழக்கு திசையிலிருந்து வடகிழக்கு திசையிலிருந்து வீசுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி தூத்துக்குடி வரையிலுமே இந்த காற்றின் வேகம் இருப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அதிக மழை பொழிவு பொறுத்தவரையில் நம்மளுக்கு வந்து புதுவையிலிருந்து சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள் வரையிலும் அதிக மழை பொழிவு இருக்கிறது. புதுவை முதல் சென்னை, திருவள்ளூர், செங்கல்பட்டு மாவட்டங்கள் வரை இருக்கிறது. இதில் கடலோர பகுதிகளை பொறுத்தவரையில் சீர்காழி, கடலூர், புதுவை, மரக்காணம், அதே மாதிரி கல்பாக்கம், செங்கல்பட்டு, சென்னையில் வந்து பார்த்திங்கன்னா மெரினா இந்த பகுதிகளில், திருவள்ளூரில் வந்து பார்த்திங்கன்னா பழவேற்காடு இந்த பகுதிகள் வரை. இது இங்கெல்லாம் ஒரு முக்கியமான ஸ்பெல்ஸ்ன்னு சொல்லுவோம். இங்கெல்லாம் ஒரு பிளேஸ் வந்து சொல்லுவோம். இங்கே ஆட்டோமேட்டிக்காக க்ளவுடு வந்து பார்த்திங்கன்னா ஸ்ட்ராங்காக க்ரியேட்டிங் ஆகிக்கிட்டே இருக்கும். அங்கே ஒரு இடத்துல ஃபார்ம் ஆக ஆரம்பிச்சிருச்சு அப்படின்னாலே ஆட்டோமேட்டிக்கான க்ளவுட்ஸ் வந்து ஃபார்ம் ஆகிடும். ஏற்கனவே வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு MGO மழையை தீவிரப்படுத்தக்கூடிய மேடன் ஜூலியன் ஆக்சலேஷன் ஏற்கனவே வந்து விட்டது, வந்து கொண்டிருக்கிறது இன்னும். அதனால் இந்த புயல் வரும்போது அதற்கு தீவிரத்தை கொடுக்கக்கூடிய அளவிற்கு அந்த MGO எஃபெக்ட் இருக்குது. அப்படி இருக்கிறதுனால அதிக மழைப்பொழிவு நம்ம எதிர்பார்க்குறோம். அதில் 35 சென்டிமீட்டர் வரையிலும் இருக்கலாம். மீண்டும் மீண்டும் சொல்கிறது அதுதான், 35 சென்டிமீட்டர் வரைக்கும் இருக்கும். இந்த காலகட்டத்திற்கான வடகிழக்கு பருவமழை இன்று வரையிலும் சராசரியை விட குறைவாகவே பெய்திருக்கிறது இந்த ஆண்டுக்கான பருவமழை. அடுத்து வரக்கூடிய ஒரு புயல் இந்த சராசரியை இன்னும் அதிகப்படுத்துவதற்கு, அந்த சராசரி அளவு வந்து கிடைக்காமல் இருக்கிறதல்லவா, அந்த அளவை பூர்த்தி செய்யக்கூடிய அளவிற்கு இன்னும் வரக்கூடிய இந்த ஒரு புயல் காரணமாக மழையை கொடுப்பதற்கான வாய்ப்பு இருக்கிறது. இதே போல் இந்த தாழ்வு பகுதியே போல் வரும் 11ஆம் தேதி தெற்கு அந்தமான் நிக்கோபார் தீவு அருகே, சுமத்ரா தீவு அருகே 11 மற்றும் 12 தேதிகளில் புதிய காற்றழுத்த தாழ்வு பகுதி உருவாகி 13, 14, 15 தேதிகளில் இலங்கையை நோக்கி நகரும். அது வந்து புயலாக மாறுமா அல்லது தாழ்வு பகுதியாக மாறுமா என்பதை நம்ம அன்றைய தினம் தான் சொல்ல முடியும். இன்றைக்கான தற்போதைய நிலவரப்படி எச்சரிக்கைகள் என்னென்னு இன்றைக்கி தேதி 5 ஷெடியூலில் சொன்ன இன்றைக்கி 5, 6, 7, 8 இன்னும் சொல்லணும்னா 3 நாட்கள் தான் இருக்கிறது. அது சற்று தீவிரமாகவே நெருங்கி வரவும் வாய்ப்பு இருக்கிறது. தீவிரமாக வந்தால் சில இடங்களில் வந்து கடலூர் உள்ளிட்ட மாவட்டங்களை நோக்கி வந்தாலும் சரி, புதுவை நோக்கி வந்தாலும் சரி, செங்கல்பட்டை நோக்கி வந்தாலும் சரி, நம்ம சென்னை நோக்கி வந்தாலும் சரி, அது கொஞ்சம் தீவிரமாக வருது, ஒரு புயலாகவே வருகிறது அல்ல சற்று தீவிரமடைந்த புயலாக வருகிறது அப்படின்னா கண்டிப்பாக மரங்கள் சாய்வதற்கான வாய்ப்புகள் அதிகம். நீங்கள் வந்து சாதாரணமாக இடப்படக்கூடாது. ஒரு 90 கிலோமீட்டர் வேகத்திலாவது ஆஃப்டர் 90லேருந்து இப்போ வரதா வந்து வீசிய வேகம் வந்து பார்த்திங்கன்னா வெறும் 110 கிலோமீட்டர் தான். கஜா புயல் வந்து வீசிய வேகம் வந்து 145. தானே வந்து 130க்குள்ளே இருந்தது, 130, 140க்குள்ளே இருந்து தானே இருந்தது. இப்படி நம்ம புயலின் கணக்கீடில் வந்து தமிழகத்தில் அதிக வீசிய காற்றின் வேகத்தில் இப்போ கஜா இருக்கிறது. ஒகி புயல் வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு அதிகப்படியான காற்று வீசலை, ஆனால் கன்னியாகுமரியிலும் கிட்டத்தட்ட 5000த்திற்கும் மேற்பட்ட மரங்கள் சாய்ந்தது ஒகி புயல்னால். இப்போ இந்த பட்டியலை எடுத்து பார்க்குறோம் அப்படின்னா 90 கிலோமீட்டருக்கு மேலே போகக்கூடிய புயல்களில் பெருமளவிற்கு சேதம் வந்து தமிழ்நாடு அடைந்திருக்கிறது. அதனால் நீங்கள் வந்து 90 கிலோமீட்டர் வேகத்தில் இருக்கலாம், பட் வந்து இந்த சைக்கிளும் 90 வேகத்தில் இருக்கலாம். ஆனால் ரொம்ப தீவிரமான அந்த ஸ்டேஜ் எதிர்பார்க்க முடியாது. நம்ம நிவர் புயல் வரும்போது அதை தான் சொன்னோம், ஒரு தீவிரமாகவும் இருக்கலாம் அல்லது தீவிரம் குறைந்தும் இருக்கலாம்னு சொல்லியிருந்தோம். கரையை நெருங்கும் போது கண்டிப்பாக தீவிரம் குறைந்து தான் காணப்படும். ஏன்னா இது நடந்து கொண்டிருக்கிறது வந்து லானினா அமைப்பு. லானினா அமைப்பின் காரணமாக வெர்சன் டிஸ்டர்பன்ஸ் வந்து இயல்பாகவே நம்மளுக்கு வந்து அங்கே இமயமலை தொடர்லேருந்து வரும்போது, இந்த புயல் வரும்போது அங்கே ஒரு டக்குன்னு அதை ஆஃப் பண்ணி செயலேருந்து கரையை கிடக்க வைக்கும். ஒரு தாழ்வு மண்டலமாகவோ அல்லது ஒரு தீவிர புயலாக இருக்கிறதுனா அது ஒரு புயலாக கரையை கடக்க வைக்கும். ஆனால் கண்டிப்பாக 90 கிலோமீட்டருக்கு மேலே காற்று இருக்கிற வாய்ப்பு இருக்கிறது. 90 கிலோமீட்டருக்கு மேலே காற்று இருக்கக்கூடிய இடங்களில் மட்டும் மரங்கள் சாய்வதற்கான வாய்ப்பு இருக்கிறது. அது சென்னையாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இப்போதைக்கு இல்லை. இப்போதைக்கு தொடர்ந்து ஆய்வு பண்ணிக்கிட்டு இருக்கோம். சென்னைக்கான இருக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. மீண்டும் ஒரு 11 மணி நேரில் இருக்கும். மீண்டும் நம்ம அப்டேட் பண்ணிக்கிட்டே இருப்போம். அதில் எந்த பகுதியில் உறுதியாக கரையை கிடக்கும் என்பதை சொல்ல முடியும்.